வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சிக்கன் பன் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான சிக்கன் ஸ்டஃபிங் செஞ்சு அதை வந்துட்டு பன்குள்ளே வச்சு சூப்பராக பேக் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வெல்கம் டு HomeGalatta ரெசிபிஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ். நம்ம சேனலில் ஆல்ரெடி பன் எப்படி செய்யுது அப்படின்றத நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ப்ராசஸ் தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு 1/4 கப் அளவு வார்ம் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதில் நான் 1/2 கப் அளவு, 1 கப் அளவு மைதா மாவும் 1/2 கப் அளவு கோதுமை மாவும் சேர்த்துருக்கேன் நான் இன்னைக்கு. நீங்கள் இதை ஃபுல்லாக மைதா மாவுலேயும் செய்யலாம். இது நல்லா வந்துட்டு கலந்துக்கலாம். அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு 2 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிருந்தேன் முன்னாடியே ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு. டீட்டெயிலான பன் ரெசிபியை வந்துட்டு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஹேண்ட் பீட்டர் இருக்கும், ஸோ அதால் வந்துட்டு மாவை பிசைய போகிறேன். நீங்கள் கையால் பிசையணும்னா ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு நல்லா இழுத்து மாவெல்லாம் ஒன்று சேர்ந்து குளுட்டன் ஆக்டிவேட் ஆகிற வரைக்கும் பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா நான் வந்து எலக்ட்ரிக் பீட்டரால் பிசைஞ்சிட்டேன். அதில் வந்துட்டு ஓரங்களில் பட்டர் தடவி மேலேயும் பட்டர் தடவி ஒரு 1 மணி நேரம் ரெஸ்ட்டில் வச்சிடலாம். அந்த கேப்பில் நம்ம இன்னைக்கு சிக்கன் ஸ்டஃபிங் வந்துட்டு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 200 கிராம் அளவு சிக்கன் எடுத்துக்கோங்க. சிக்கன் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, அப்போதான் டேஸ்டியாக இருக்கும். எல்லாத்தையும் அந்த ஆயில் சூடானே சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அதில் சிக்கன் வந்துட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் இருக்கட்டும். கலர் சேஞ்ச் ஆகிட்ட அப்புறமா இதில் ஒரு 4 போல பூண்டை வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க சிக்கனை. இந்த மாதிரி சிக்கன் வந்துட்டு ஆஃப் பாயிலாக இருக்கும்போது இதில் 1 டீஸ்பூன் அளவு பெரி பெரி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட அது இல்லைன்னா வந்துட்டு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, தனி மிளகாய் தூள். இதில் 1 டீஸ்பூன் அளவு மிளகும் நான் சேர்த்துருக்கேன், மிளகு தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு அப்புறமா இதில் வந்துட்டு 1 டீஸ்பூன் அளவு ஒரிகானோ சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு தண்ணியெலாம் நல்லா சுண்டி இருக்குது சிக்கனில், ஆனால் சிக்கன் இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் நாங்கள் கொஞ்சம் நேரம் நம்ம வேக வைக்கலாம். நான் தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணவே இல்லை, அதில் இருக்கிற தண்ணியே வந்துட்டு சிக்கன் பாயில் ஆகிடும். இப்போ ஓரளவுக்கு சிக்கன் வெந்துட்ட அப்புறமா இதில் ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை வந்துட்டு சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஆனியன் சேர்க்கறதுனால ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ நல்லா சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதில் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு கோதுமை மாவு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு நல்லா வந்துட்டு அதில் இருக்க ஆயிலெலாம் இழுக்கிற வரைக்கும் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதில் ஒரு 1/4 கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்துட்டு நான் இதில் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்துட்டு அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பால் வந்துட்டு எல்லா சிக்கன்லேயும் கோட் ஆகி நல்லா சூப்பராக டேஸ்டியாக கிடைக்கும் நமக்கு. இந்த ஸ்டஃபிங்கை நீங்கள் வெறும்னே கூட சாப்பிடலாம், இல்லை வேறு சப்பாத்தி கூட மேட்ச் பண்ணிக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. சிக்கனும் வந்துட்டு நமக்கு நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு சால்ட்டை உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட மாவு நல்லா டபுள் தி சைஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு தடவை. அப்போதான் உள்ள இருக்கிற ஏர் பபிள்ஸ்லாம் போய் நல்லா ஸ்மூத்தான பேட்டர் கிடைக்கும் நமக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கல்லை வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு இதை கட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு 6 போர்ஷனாக கட் பண்ணிக்க போகிறேன்.
உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பால்ஸும் ஒரு 55 கிராம்ஸ் இருக்கிற அளவுக்கு நான் வந்துட்டு இதை எடுத்து வச்சிருந்தேன். இப்போ கையாலேயே வந்துட்டு இதை ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நடுவில் நம்ம செஞ்சு வச்சிருக்க சிக்கன் ஸ்டஃப்பை வந்துட்டு அது உள்ள வச்சு இந்த மாதிரி மூடிக்கலாம். மூடிட்டு மேலே லைட்டாக மாவு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு இதை அப்படியே திருப்பி நல்லா இப்படி ரோல் பண்ணீங்கன்னா சூப்பரா பால் ஷேப்பு கிடைச்சிரும். இப்போ இது ஒரு பேக்கிங் ட்ரேல நம்ம வச்சிடலாம். அதே மாதிரி இன்னமும் எல்லாத்தையும் நம்ம செஞ்சிடலாம். கையால் அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டு உள்ள வந்துட்டு சிக்கன் ஸ்டஃப் வச்சிடுங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணீங்கன்னா அழகா ஷேப்பா கிடைச்சிடும் நமக்கு. இப்போ எல்லாமே ரெடியா இருக்கு. இதுல வந்துட்டு எக் வாஷ் கொடுத்துடலாம். இல்லைன்னா வந்துட்டு பாலில் வந்துட்டு நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. எக் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா, எக் ஸ்மெல் பிடிக்கல அப்படின்னா. அதனால நான் இன்னைக்கு வந்துட்டு மில்க் வந்துட்டு ஆட் பண்ணிருக்கேன். மில்க் போட்டுட்டு அதுக்கு மேல வெள்ளை எள்ளு இருக்கும்ல, ஒயிட் செசமி சீட்ஸ், அதை வந்துட்டு மேல ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 15 மினிட்ஸ் இது ரெஸ்ட்ல இருக்கணும். அப்பதான் இன்னொரு சைஸ் வந்துட்டு பெருசாகும். இப்போ நல்லா பெருசாகிட்ட அப்புறமா நம்ம அவன்ல வைக்கிறதுக்கு முன்னாடி திருப்பியும் மேலே கொஞ்சம் பாலால் வாஷ் பண்ணிக்கலாம். அப்போதான் வந்துட்டு நல்ல கலர் கிடைக்கும் நமக்கு பன்னுக்கு. அவனை வந்துட்டு 180 டிகிரி ப்ரீ ஹீட் பண்ணிட்டு ஒரு 25 மினிட்ஸ் நான் பேக் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பரா வந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டார்க் கலரா வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வந்துட்டு அவன்ல வச்சு எடுத்துக்கோங்க. எக் வாஷ் கொடுத்தீங்கன்னா இன்னும் டார்க் கலரா கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்பவே சூப்பரா இருக்கும். ரொம்ப சாஃப்டா இருந்துச்சு பன்னு. இது நீங்க டின்னருக்கும் சர்வ் பண்ணலாம், இல்ல மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். கண்டிப்பா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா HomeGalatta ரெசிபிஸ் அண்ட் கிராஃப்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப டேஸ்டியான சிக்கன் பண்ண சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. அரிசி உணவு உண்ணுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம்.